ஹாய் காய்ஸ், கள்ளக்குறிச்சியிலிருந்து டிக்டாக் செல்வராஜ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஆட்டோவுக்கு அண்டு டாடா ஏசிக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஃபுல் 2-in-1 ஆம்பிளிஃபையர் கிட்ட தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லா நண்பர்களுக்கும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வீடியோஸ் பார்த்திங்கன்னா நிறைய, அதாவது ஒரு சின்ன பிரச்சனைகளை பற்றி போட்டிருப்பேன். யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். எல்லாருக்கும் அவர் பார்த்திங்கன்னா நான் பதில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் பார்த்திங்கன்னா எல்லார் வீடியோவும் நான் பார்த்திங்கன்னா ஹோல்டு பண்ணிட்டேன். அவர் பார்த்திங்கன்னா பிரச்சனையை அவரை சால்வ் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன் சார், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டார் அவர். ஓகே சார், நான் ஹோல்டு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன். அதனால் அந்த பிரச்சனையை நான் இப்போ ஹோல்டு பண்ணி வச்சுருக்கேன். பிரச்சனை முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இப்போ எல்லாமே போயிட்ட பிறகு அவங்கவுங்கள வச்சே நான் பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ கண்டிப்பாக அவர் நான் எல்லா பிரச்சனையும் முடிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் நான் அவங்கள வச்சே பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனைக்கான இப்போ யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களோ அவங்களெலாம் வச்சு கண்டிப்பாக அதுக்கு நான் பதில் சொல்கிறேன் கூடிய விரைவில். அந்த விஷயம் இப்போதைக்கு ஹோல்டிலே இருக்கும். இப்போ நம்ம புது ப்ரொடக்ஷனும் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா இது ஆல்ரெடி நிறையாவே டைம் எடுத்து ஒரு சிலது ரிலீஸ் பண்ணுறதுக்கான எனக்கு சரியான டைம் இல்லை. இடையில உடம்பு சரியில்லாத போயிடுச்சு. கொஞ்ச நாள் பேசவே முடியல. அந்த கிளைமேட் சேஞ்சுன்றதுனால என்னோடய வாய்ஸ் கேட்டாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வாய்ஸ் சேஞ்ச் ஆகிருக்குன்னு. இப்போ நம்ம ஆட்டோகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஃபுல் கிட்டு நான் அப்பயே ஒரு டிசைன் பண்ணி வச்சுருந்தேன். நானாகவே அது எல்லாமே பார்த்திங்கன்னா யாருக்கிட்டையும் எந்த ஒரு ஹெல்ப்பும் கேட்காத நானாகவே தயாரிக்கணும்னு நினச்சேன். இப்போ தயாரித்து முடிச்சுட்டேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது மாதிரி வீடியோவை முழுசாக பார்க்காத அந்த லைக்கு போடாதீங்க, கமெண்ட்டு போடாதீங்க, தயவுசெய்து ஷேர் பண்ணாதீங்க. வீடியோவை முழுசாக பார்த்துட்டு தயவுசெய்து அதுக்கப்புறம் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா ஒரு செகண்டு கூட போகலை, அதுக்குள்ளே லைக்கை போடுறது, கமெண்ட்டை போடுறது, அது பார்த்திங்கன்னா முடிஞ்சால் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த வீடியோ கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கான சொல்யூஷன் பண்ணுங்கள். எல்லாம் தள்ளி விட்டு போயிடுங்க. அதாவது நம்ம பார்க்குறோம், ஓகே நல்லா இருக்கா, லைக் இருக்கா, அப்படி போட்டு மட்டும் போகாதீங்க என்றைக்கும். அது இதுவே கிடையாதுங்க. முதல்ல அது என்ன அளவுக்கு அது பயன்படும், அதையோ இதில் சொல்கிற விஷயங்கள் கரெக்டாக அப்படின்னு தெரிஞ்சு லைக்கு போடுங்க. அது எனக்காகட்டும் மற்றவங்களுக்காகட்டும் எல்லாத்துக்குமே சொல்கிறேன். நம்ம மாட்டுக்கு கண்ணில் தெரிஞ்சதுன்னா பார்க்குறதுக்கு நம்ம மாட்டுக்கு போனோமா, லைக்கை போட்டு போனோமா, ரெண்டு ஸ்டெப்பு பார்த்தோமா, அப்படி தான் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு எல்லாத்துக்குமே டைமிங் இல்லாதனால அவங்க பார்த்துட்டு போயிடுறது. முழுசாக அதை உக்காந்து ஒரு விஷயங்களை பேசினா இந்த வாழ்க்கையில் முடிக்க முடியாத ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. அது மாதிரி எந்த ஒரு பிரச்சனைக்கும் சொல்யூஷனே கிடையாதுங்க. பிரச்சனைன்னு ஒன்று இருக்கும், அதுக்கு சொல்யூஷனும் ஒன்று இருக்கும். இது எல்லா நண்பர்களும் தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்த சொல்யூஷனை நம்ம தான் டக்குன்னு முடிச்சுக்கணும். அது பிரச்சனை பெருசாக வரதுக்குள்ளே டக்குன்னு முடிச்சுக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்னத்தை பற்றி பார்க்க போகிறோன்றதை கிளியராக சொல்கிறேன். இது நம்ம வெஹிக்கிளுக்கு ஒரு புதுவிதமான ஒரு ஃபுல் செட்டப் நம்ம தயாரிச்சிருக்கோம். அதாவது ஒரு 10 இன்ச்சு சப்வூஃபர் அண்ட் 10 இன்ச்சு சப்வூஃபரும் யூஸ் பண்ணிக்கலாம் அண்ட் 8 இன்ச்சு சப்வூஃபரும் யூஸ் பண்ணிக்கலாம். லெஃப்ட் ரைட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 6 இன்ச் அண்டு 8 இன்ச் இப்படி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் ஊஃபரு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதுக்கு பவர் சப்ளை இன்புட் சப்ளையில் 24 வோல்ட்லேயும் கிடைக்கும், 12 வோல்ட்லேயும் கிடைக்கும். ஏன்னா கன்வெர்ட்டர் நம்மளே ஹோனாக மேக் பண்ணுறோம். அதனால் உங்களுக்கு வோல்டேஜை நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இது நம்ம டேஷ்போர்ட்லேயே உக்காந்துரும். இந்த கேபினெட் எதுன்னு உங்களுக்கு தெரியும். மார்க்கெட்டில் இந்த 4 கண்ட்ரோல் இருக்கும். சாம்கானில் நிறைய வருது. இப்போ இதனோட ஃபிட்டிங்கோட இது பார்த்திங்கன்னா இந்த கன்வெர்ட்டர் 1313 கேபினெட்டில் நல்லாவே உங்களுக்கு ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இப்போ இந்த ஒட்டுக்கா பாருங்கள், இவ்வளோ ஒரு ஃபைசர் போகிற அளவுக்கு உங்களுக்கு கேப் இருக்கும். அதனால் கேபினெட்டில் இருக்காது. இந்த கன்வெர்ட்டரில் உங்களுக்கு 6 ஆம்ப்ஸ் கிடைக்கும். அதாவது 10 ஆம்ப்ஸ்னு நான் சொல்ல மாட்டேன், அதில் 6 ஆம்ப்ஸு அக்யூரேட்டாக கிடைக்கும். அதாவது எது வேணாலும் நம்ம சொல்ல முடியாதுங்க. இதில் என்ன கிடைக்குதோ அதை சொல்லிட்டு போவோம். ஏன்னா யாரையும் ஏமாற்ற தேவையில்லை. இதில் பார்த்திங்கன்னா அக்யூரேட்டாக உங்களுக்கு 6 ஆம்ப்ஸ் கிடைக்கும். அது இல்லாத பார்த்திங்கன்னா இதில் எவ்வளோ வாட்டேஜ் எடுத்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத தெளிவாக சொல்கிறேன். அதாவது இதில் பார்த்திங்கன்னா ஒரு 4TR வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 4TR அதாவது 4 டிரான்சிஸ்டர் கொண்ட ஆம்பிளிஃபையர் வரைக்கும் நீங்கள் இதில் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா
முதல்ல ஒரு ஆம்பிளிஃபையர் எடுக்கிறீங்கன்னா முதல்ல ஒரு எல்லா நண்பர்களும் தெரிஞ்சுக்கணும். வாட்டேஜை கணக்கை பண்ணி அதுக்கப்புறமா நம்ம ஆம்பி ரேட்டிங் போடணும். சில பேர் வந்து அவங்கள மாட்டுக்கு 40 வோல்ட்டுன்றாங்க, 15 வோல்ட்டுன்றாங்க. என்னால் முடிய கிடையாதுங்க. 30 வோல்ட்டு, அதாவது வோல்டேஜில் வந்து ரிசல்ட் வந்துடாது. எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து கணக்காக இருக்கணும். அதாவது நம்ம லைஃபாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு கணக்குகள் இல்லை. அந்த கணக்குகள் சிதற விட்டுட்டோம்னா அது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைகூடி வராது. எந்த ஒரு விஷயத்தையும் கணக்குகளோடு வந்து செஞ்சால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்குது. இந்த தொழிலை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதாரண ₹1 மேனிக்கு கணக்கு போட்டாலும் அது வந்து ₹1 மிஸ் ஆகுதுன்னா கண்டிப்பாக நம்ம பிஸ்னஸில் அது லாஸ் ஆகும். எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ₹1 ஒரு கஸ்டமருக்கு ஒரு போர்டை கொடுக்குறோம், இல்லை ஒரு மெட்டீரியல் கொடுக்குறோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒருத்தர்கிட்ட ஒரு ₹10 மிஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது வந்து அது நாளைக்கு ₹10 மிஸ் ஆகிட்டு இருக்கும். ஃபிக்ஸடுனா ஃபிக்ஸடாக ஒரே ரேட்டாக இருங்க. அதாவது எக்ஸ்ட்ராவும் போகக்கூடாது, கம்மியாகவும் வரக்கூடாது. இந்த ஃபிக்ஸடுனா இது ஃபிக்ஸு. நம்மளுக்கு காம்பனண்ட் விலை இன்க்ரீஸ் ஆகும்போது அந்த இன்க்ரீஸ் பண்ணணும். இது தவறு கிடையாது. அண்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ப்ரைஸ் லிஸ்ட்டில் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. என்னோடய குரூப்பில் இருக்க நண்பர்களுக்கு தெரியும். நான் ஒரு குரூப்பு வச்சுருக்கேன். அந்த குரூப்பில் இருக்க நண்பர்களுக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரி நான் எந்த மாதிரி வந்து ரேட்டு கொடுக்குறேன், மற்ற குரூப்புக்கும் என்னோடய குரூப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது டெக்னீஷியனுங்களுக்கு தெரியும். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேனு போட்டுக்கலாம். அதாவது 12 வோல்ட் ஒரு ஃபேன் ஒன்று ஃபிட் பண்ணிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 10 இன்ச்சு சப்பு போடும்போது இந்த கிட்டு வந்து நீங்கள் இப்படி தான் ஃபிட் பண்ணணும். இப்போ கன்வெர்ட்டரோட ஹைட்டு வந்து உங்களுக்கு எவ்வளோ இருக்குதுன்னு காமிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா கன்வெர்ட்டரோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். கன்வெர்ட்டரோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? கன்வெர்ட்டரோட ஹைட்டு இந்த அளவு இருக்குது. அது அந்த கெப்பாசிட்டரை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இவ்வளோ ஹைட் இருக்குது. நீங்கள் இவ்வளோ ப்ரைஸர் போட்டு கூட நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். அடுத்த முறை இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்கள்கிட்ட எவ்வளோ தான் வந்து குவாலிட்டியாக வந்து பொருள் தயாரித்து கொடுத்தாலும் எனக்கு வந்து ரேட்டுனான்னு அப்படின்னு கேட்பாங்க. அதுதான் நம்ம மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு விஷயமே. முதல்ல வந்து ஒரு விஷயத்தில் கம்மியாக கொடுக்குறாங்கன்னா அதில் நிறைய விஷயங்களை யோசிச்சு பாருங்கள். அதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குதுன்றத ஒருத்தவங்க ரேட்டு குறைக்க மாட்டேங்கிறாங்க. அதில் என்ன விஷயம் இருக்குது, இவங்க மட்டும் கம்மியாக தராங்கன்றதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து காரணமில்லாத ஒரு வேலைகள் நடக்காது. அது எல்லா நண்பர்களும் புரிஞ்சுக்கணும். அது ஏங்கிட்டையாக இருந்தாலும் அது எண்ணியை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது இந்த காஸ்ட்டுக்கு இது பண்ண முடியுமா, அப்போ இந்த மெட்டீரியலோட தரங்கள் என்ன அப்படின்றத சரிபாதியாக யோசிச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த போர்டை வந்து நம்ம இப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காகவே இந்த ஹைட்டை மேட்ச் பண்ணுறதுக்காகவே நம்ம வந்து இந்த மாதிரி ஹீட்ஸிங்கை வந்து ஃபஸ்ட்டு ஃபிட் பண்ணி கொடுப்போம். நிறைய நண்பர்களுக்கு இது மட்டும் கிட்டு மட்டும் வாங்கிக்குவாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ட்ரில் பண்ணினாங்கன்னா அதை அக்யூரேட்டாக பண்ண மாட்டாங்க. அக்யூரேட்டாக பண்ணிவிட்டு அதை க்ளீன் பண்ணிவிட்டு போடவே மாட்டாங்க. இந்த ஹீட்ஸிங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபிட்டிங் ஆகாது. பாருங்கள், நான் ஃபிட் பண்ணியிருக்கேன். இந்த பேஸ்ட்டு வெளியே வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த மாதிரி வந்து ஃபிட்டிங் பண்ணால் தான் அந்த ஹீட்ஸிங்கோட இந்த ஹீட்ஸிங் கனெக்ட் ஆகும். இப்படிலாம் பண்ணாதே ஒரு சில நபர் வந்து அண்ணா கொஞ்ச நேரம் ஓடுது சப்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பர்ரு பர்ருன்னு சவுண்டு வருதுன்னு. ஹீட்டானா அப்புறம் பர்றன்னு சவுண்டு இதை வரதான் செய்யும். அதை புரிஞ்சுக்கணும். இது வந்து அதிகம் வந்து டாடா ஏசி அண்ட் ஆட்டோகளுக்கு பயன்படுத்தலாம். சப்வூஃபருக்கு பார்த்தீங்கன்னா 100 வாட்ஸு, லெஃப்ட் ரைட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சேனலுக்கு 25+25 வரும். அவுட்புட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ரைட்டு வந்து 4440 அளவுக்கு இருக்கும். இது வந்து என்னோடய காம்போவாக கொடுக்குறேன். சில பேர் வந்து போயிட்டு பேஸ்டபிள் எல்லாமே தனித்தனியாக வாங்கி போடுறாங்க. அப்படின்னும் போது அந்த போர்டை வாங்கி போட்டுக்கிட்டு ரிசல்ட்டு வரல அது வரலன்னு மேட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நம்மளோட ஃபுல் காம்போ போடும்போது வந்து இதில் வந்து எந்த ஒரு ஆல்ட்ரமே கிடையாது. ஆம்பிளிஃபையர் போட்டிங்களா அண்ட் வயரு சால்ட் அடிச்சிங்களா, வேலை முடிஞ்சுது. இப்போ இந்த கிட்டில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து நான் ஒரு சில அப்டேட்டுகளை வந்து மாற்றிருந்தேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கேன். அதாவது கன்வெர்ட்டர்லேருந்து வர பவர் சப்ளை இங்கே கொடுக்கணும். திரும்ப வந்து பார்த்திங்கன்னா சில பேர் இது +- வோல்ட்டுக்கு வந்து அந்த ஒயர் மேலே பேரல் பண்ணுவாங்க. இப்போ நம்ம இந்த போர்டுக்கான வோல்டேஜ் கொடுக்கணுங்க இல்லையா, 24 வோல்ட்டு. அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம எங்கேருந்து எடுக்கணுமோ இங்கே பாருங்கள், இதுக்கு தனியாக பேர் கொடுத்துருக்கேன். இதனோட அவுட்புட் வோல்டேஜ் இப்போ வந்து நம்ம பேஸ்டபிள் அண்ட் சப்வூஃபருக்கான வோல்டேஜ் இங்கே எடுக்கிறது கொடுத்துருக்கேன். இது ஃப்ரண்ட்டில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், +- வோல்ட்டு. இவர் என்னடா 2 இடத்த கொடுத்துருக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. இந்த வயரு மேலே வயரு சால்ட்ரிங் பண்ணும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா
இந்த தெரியாத நபர்கள் பண்ணும்போது ஒன்றோட ஒன்று அந்த ட்ராக்கே ஒட்டுற மாதிரி பண்ணிவிடுவாங்க. கொஞ்சம் நாளாக பார்க் ஆகி வண்டியில் ஓடும்போது 2 ஒயரும் டச் ஆகி கன்வெர்ட்டர் போக ஆரம்பிக்கும். அதனால் வந்து தனித்தனியாக எதுக்கு பேடை கொடுத்துட்டா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். வோல்டேஜ் செக்ஷனில் என்னடா 2 இடத்த இன்னும் ப்ளஸ் மைனஸ் வோல்ட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்க போகிறீங்க. இப்போ இந்த கன்வெர்ட்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ப்ளஸ்ஸு கிரவுண்டு மைனஸ் வோல்ட்டு கொடுத்துருக்கேன். அதுக்கு இதனோட 3 டேப் எடுத்துகிட்டு வந்து நம்ம இங்கே கொடுக்கணும். இந்த இடத்தாண்ட கொடுக்கணும் பாருங்கள், இந்த இடத்தாண்ட கொடுக்கணும். அதுக்கடுத்து இப்போ நம்ம இந்த போர்டுக்கு வோல்டேஜ் பேரல் பண்ணணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வோல்டேஜ் செக்ஷன் இங்கேருந்து எடுத்து இங்கே கொடுத்துக்கணும். க்ளீனாக முடிஞ்சு போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிரவுண்டு சப்பு ஃபார் இன்புட்டு, அதுக்கடுத்து கிரவுண்டு லெஃப்ட்டு ரைட்டு, சரிங்களா? இப்போ வந்து ஒரே பேடாக கொடுத்துருக்கேன். இப்போ இந்த வால்யூம் கண்ட்ரோலுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த ஸ்லீவ் ஒயர்லாம் போட்டுட்ருப்பீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா வரிசையில் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஒயர் லைனாக சால்டர் அடிச்சுட்டு டேரெக்டாக மடக்கி அது வருங்க இந்த கேபினெட்டில் டேரெக்டாக கீழே பாருங்கள், இப்படி வச்சுட்டு இப்படி மடக்கி இங்கே கீழால் அப்படி எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே வால்யூம் கண்ட்ரோலுக்கு இங்கே தான் வருவீங்க. அப்போ இந்த 2 கண்ட்ரோலுக்கிட்ட பேரல் பண்ணி அண்ட் கிரவுண்டு கனெக்ஷன் எது, சப்பு ஃபார் கலர் வயர் எதுன்னு சொல்லிட்டு அடிச்சிருவீங்க. அப்போ ஆம்பிளிஃபயருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வயரிங் பார்க்குறதுக்கு ஒரு நீட்டாக இருக்கும், ஃபினிஷிங்காக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான வால்யூம் கண்ட்ரோல் பிசிபி கொடுத்துருப்பேன். உங்களுக்கு கனெக்ஷன் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ரொடக்ஷனாக பண்ணி வெளியே வர்றதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நிறைய டைமுகள் அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஒரு இந்த பிரச்சனையில் போயிட்டுன்றதுனால எனக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால அதுவும் ஒரு விஷயங்கள் தள்ளி போகுது. இன்னும் ஒரு சில அப்டேட்டுகள் அப்படியே நிற்குது. அடுத்த மாதத்தில் கொடுக்கக்கூடிய அப்டேட்டே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஒரு 10 நாளில் என்னோடய டிசைன் ஒர்க்லாம் ஸ்டாப் ஆகிருச்சு. 10-20 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. என்னோடய டிசைன் ஒர்க்லாம் ஸ்டாப் ஆகி நிற்கிது. இன்றையிலிருந்து பார்த்திங்கன்னா போர்டு வேணுன்ற நண்பர்கள் கால் பண்ணி எடுத்துக்கலாம். அது மாதிரி இதிலே வந்து பார்த்திங்கன்னா நான் வால்யூம் கண்ட்ரோல் பிசிபி கொடுத்துருவேன். நிறைய பேருக்கு வந்து பேஸ் அண்ட் ட்ரிபிளுக்கு வால்யூம் கண்ட்ரோலுக்கு அடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணுறேன்னா இதுக்கெலாம் பாருங்கள் கனெக்ஷன்லாம் 1 2 3 கொடுத்துருப்பேன். அந்த மாதிரி பிசிபிலே 1 2 3 கொடுத்துருப்பேன். உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த மாதிரி சப் இன்புட்டு இதில் இருக்குது, லெஃப்ட் ரைட் இன்புட்டு அதில் இருக்குது. அதுக்கடுத்து யூஎஸ்பி இன்புட் இது ஒரே போர்டில் நான் பண்ணி முடிச்சிட்டேன். ஏன்னா இது வந்து ஷார்ட்டாக 1313 கேபினெட்டில் பண்ணுற மாதிரி அப்படி சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். நம்மளோட கம்பெனியில் என்னோடய வேலைகளுக்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிறதுக்கு டைமே இல்லைங்க. ஆம்பிளிஃபயர் கேட்குறாங்க, என்ன பண்ணுறது, அசம்பிள் பண்ணுறதுக்கு டைமே இல்லை. இப்போ இது இந்த ஃபுல் காம்பாகவே ஒரு டிசைனாக வந்து கண்ட்ரோலோட தூக்கி மாட்டினவுடனே பேட்ரி வயர் அண்டு ஸ்பீக்கர் வயர் வெளியே தள்ளி விட்டால் வேலை முடிகிற மாதிரி இந்த ஒர்க்கு டிசைன் நடந்துகிட்ருக்கு. அப்டேட்டுகள்னு பார்த்திங்கன்னா போய்கிட்டே இருக்கலாம், அளவே கிடையாது. இங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் பிரச்சனை எல்லா நண்பர்களுக்கும். ஆனாலும் என்ன பண்ணுறது, ஒவ்வொரு ப்ரொடக்ஷனாக வந்து ஒவ்வொரு மெத்தடில் கொடுக்கறதுக்கு எல்லா நண்பர்களுக்கும் புதுவிதமாக கொடுக்கணும், புதுவிதமாக இருக்கணும். அந்த படிப்பாக அது வந்து நல்ல விதமாக இருக்கணும். டெக்னீஷியன்கள் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கணும், அந்த லைக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் கொடுக்குறேன். என்னையை பொறுத்தளவுக்கு ஆடியோ ஃபீல்டில் வந்து நிறைய பேர் நினைக்கலாம் இந்த போட்டி போகாமல் அப்படிலாம் கிடையாது. நம்மளுக்கு தெரிஞ்சு தான் நம்ம ஒரு கான்செப்டில் போயிட்டே இருந்துருவேன். ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் எனக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்குது. யாரோட ஸ்டைலையும் யாரையும் வாங்கிக்க முடியாது. அது எல்லா நண்பர்களும் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த கிட்டோட விலை மொத்தமாக நான் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கேன். அது வந்து நான் பார்த்துட்டிங்கன்னு சொல்லிடுறேன். இதிலே வந்து வீடியோ தெளிவாக பார்க்காதீங்க, கேபினெட்டா அதுவா இதுவான்னு கேட்காதீங்க தயவுசெய்து. பாருங்க, இந்த 3 கிட்டோட விலை நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. தயவுசெய்து வந்து ஃபோன் பண்ணிவிட்டு என்னை வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் என் தொண்டாகி போகாதீங்க. தயவுசெய்து உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இந்த 3 கிட்டோட விலை நான் இப்போ ஒரு ஆஃபர் கொடுக்குறேன். அதாவது பார்த்திங்கன்னா 1350 ரூபாய்க்கு இந்த ஆஃபர் கொடுக்குறேன். இது ரெகுலராகவே வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக இருக்கும். அதாவது இந்த ஃபுல் கிட்டு எடுக்கிற நபர்களுக்கு இந்த ப்ரைஸ் வரும். இந்த ஃபுல் கிட்டுக்கு வேறு என்னென்ன மெட்டீரியல் வேணுமோ அதுவும் நம்மக்கிட்ட எடுத்துக்கலாம். இந்த ஃபுல் கிட்டோட ரேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் கூட
கேபினெட்டு யூஎஸ்பி போர்டு அதெல்லாம் தனியாக பில் போட்டு மொத்த விலையாக சொல்லுவேன். அது எனக்கு நீ கால் பண்ணி செப்பரேட்டாக கேட்டுக்கோங்க. இதை ஃபிட்டிங் பண்ணுறதுக்கான மொத்த காம்பனண்ட்டு என்கிட்ட இருக்குது. இந்த 3 போர்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 1350 ரூபாய்க்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வேணுன்ற நபர்கள் வந்து கால் பண்ணி எடுத்துக்கலாம். அது இல்லாத எனக்கு ஈட்சிங் இல்லாத கொடுக்க முடியுமா, அப்படி இல்லாத கொடுக்க முடியுமா, இப்படி இல்லாத கொடுக்க முடியலாம் கிடையாதுங்க. இந்த ஈட்சிங்கு பாருங்கள், இதிலே வந்து உங்களுக்கு யூஎஸ்பிக்கு 5 வோல்ட்டு கொடுத்துட்றேன். இந்த ஆம்பிளிஃபயரில் தூக்கி வச்சிங்கன்னா நீங்கள் வயரை மட்டும்தான் பற்ற வைக்கணும், வேறு வேலையே கிடையாது உங்களுக்கு. இன்னும் சொல்ல போனால் இதில் வந்து இந்த ஹோல்ஸ் போடணும் அப்படி இப்படிலாம் கிடையாதுங்க. சிம்பிளாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கேபினெட்டில் ஒரு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஹோல்ஸு இங்கே ஈட்சிங்கில் 2 ஹோல்ஸை போட்டு அடிவாட்டமாக டைட் பண்ணி முடுக்கி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிற வேலை தான். தெளிவாக கேட்டுக்கோங்க. ஏன்னா என்கிட்ட ஃபோன் பண்ணி ஏன்னா வீடியோவில் கேபினெட்டு காமிச்சிங்க, கேபினெட்டோட வருமா, அதோட வருமா, இதோட வருமானு கேட்கக்கூடாது. இந்த காம்போவோட விலை மட்டும் 1350 ரூபாய்க்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வீடியோஸ் கீழே மென்ஷன் பண்ணுறேன். எத்தனை பேருக்கு வேணுமோ வாங்கிக்கோங்க. வெளியிட்டுருக்கேன். போர்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒர்க்கிங்னு பார்த்திங்கன்னா என்னோடய ஒய்ஃபும் நான் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா லேபர்ஸ் யாரையுமே வைக்கிறது கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒர்க்கை வந்து சரிவர பண்ணுறது கிடையாது. ஏன்னா இன்றைக்கி ஒரு டெக்னீஷியன்ட்ட போய் போர்டு கொடுத்தோம்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு போர்டை எடுத்து இந்த லேபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேம்பினண்ட்டோ ஒரு ட்ரை சால்டரோ வந்ததுன்னா அது வந்து திரும்ப நான் போர்டு செக் பண்ணுற வேலையாக கொடுத்தா கூட அது போர்டு செக் பண்ணுற டைம் அதில் ஈத்துட்டு போய்ட்டு அதுக்கு நம்மளே பண்ணிட்டு போயிடலாமே அப்படின்ற ஒரு விஷயத்தை யோசித்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் இவ்வளோ தான் முடியும். இன்றைக்கி முடியாதுங்கன்னா முடியாதுன்னு சொல்லிடுவேன். இன்றைக்கி வைக்கிறேன்னா கொரியர் வைக்கிறேன்னு சொல்லிடுவேன். என்னை பொறுத்தளவுக்கு அதுதான். ஏன்னா நம்மளை நம்பிக்கிட்டு இன்னொருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க வேலை கெட்டு போயிடும். அப்போ வந்து நம்மளுக்காக வெயிட் பண்ணுறாங்கன்னா வெயிட் பண்ணிட்டோம். இவ்வளோ டைம் ஆகுங்க, முடிஞ்சால் வெயிட் பண்ணிட்டோம். 2 நாள் கழிச்சு ஃபோன் அடித்தாங்களா, ரெடியாக இருக்குது, பொருள் ரெடியாக இருக்குது, கொரியர் வச்சுருவோம். கடவுளை பொறுத்தளவுக்கு எனக்கு எந்த ஒரு குறையுமே வைக்கல. நான் நல்லாவே இருக்கிறேன். எனக்கு பார்த்திங்கன்னா எனக்கு தகுந்த வேலை வந்துட்டுருக்கு. ரொம்ப ஜாலியாக இருக்குது. என் மைண்டு ரொம்ப ரிலாக்ஸாக நான் என்னோடய ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஹாபி. இந்த பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரானிக் ஃபீல்ட்லேயே வந்து இந்த ஒரு ஆடியோ சிஸ்டம் அப்படின்றது எனக்கு வந்து ஒரு ஹாபி. இந்த கன்வெர்ட்ரு பண்ணுறதுன்றது இந்த கன்வெர்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில காலகட்டத்தில் வந்து இது எப்படியாவது நம்ம பண்ணிடணும், இது எப்படியாவது திறமைப்பட்டு பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கன்வெர்ட்ரு கோரை வைன் பண்ணுறதுக்கு எங்கெங்கேயோ அலைங்க, ஏதோ போகிறேன்டா, எங்கெங்கேயோ முட்டி மோதுறேன், என்னால் முடியலை. திக்கை திணறி ஒரு 4-5 வருஷம் ராப்பகலாக கண்ணு முழிச்சு பல டெஸ்ட்டுகளை பண்ணி இந்த கன்வெர்ட்ரு கோரை வந்து வைன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த கன்வெர்ட்ரு கோரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஓனாக தான் வைன் பண்ணி போட்டுட்ருக்கோம். நம்ம வந்து வெளியில் வாங்க கிடையாது. ஏன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இந்த பட்ஜெட்டுக்குள்ளே கொடுக்குறேன்னா ஏன்னா பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனைகள் ஆயிடுது. இப்போ திடீர்னு ஒரு ஆர்டர் கொடுத்தோன்னா கொஞ்ச நாளையில் அவன் ஒரு ரேட்டு ஏற்றிப்புறான், என்னால் முடியல, சேலுக்கு முடியல. இப்போ வந்து நம்மள்கிட்ட ஆர்டர் வரங்க எந்த வோல்ட்டில், அதாவது இந்த கன்வெர்ட்ரு பொறுத்தளவுக்கு நீங்கள் இன்புட்டில் வந்து 12 கிடைக்கும், 24 கிடைக்கும். அவுட்புட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண 12 வோல்ட்லேருந்து நீங்கள் 40 வோல்ட் வரைக்கும் கிடைக்கும். ஒரு 200 வாட்ஸ் பவர் ஆம்பிளிஃபயர் நீங்கள் இந்த கன்வெர்ட்டரில் பயன்படுத்தலாம். எல்லா நண்பர்களும் புரிஞ்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் செல்வராஜ் ஆடியோ சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை பற்றி இந்த காப்பரை பற்றி உங்களோட கமெண்ட்டை வந்து வீடியோஸ் கீழே தெரிவிங்க. மீண்டும் அடுத்த ஒரு 2-3 ப்ரொடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடுற சூழ்நிலையில் இருக்குது. டைம் கிடைக்கல, உடல்நிலை சரியில்லாதனால வந்து பார்த்திங்கன்னா என்னால் ரொம்ப முடியலை. இனி வந்து பார்த்திங்கன்னா அப்டேட்டுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து நம்மளோட 5.1 ஆம்பிளிஃபயர் அண்டு இது வந்து புதுவிதமாக உருவெடுக்க போகுது. அதாவது ஒரு ஆம்பிளிஃபயர் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சா ஒரு கிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5.1 ஆம்பிளிஃபயர் ஒரு குறைஞ்ச பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவரில் ஒரு 5.1 ஆம்பிளிஃபயர் ரெடி பண்ணி முடிக்கணும். அந்த ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர போகிறேன். இது வந்து டெக்னீஷியனுங்களுக்காக, நிறைய சிரமப்படுறவங்களுக்காக நான் இதை கொண்டு வரேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆம்பிளிஃபயர்ன்ற ஒரு விஷயம் வந்து கஸ்டமர் இன்றைக்கி பணம் கொடுத்தாங்கன்னா சாயங்காலமாகவே ரெடி ஆகிடுச்சா, அண்ணா ரெடி ஆகிடுச்சா, அண்ணா ஆம்பிளிஃபயர் ரெடி ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது வந்து நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக
இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஒரு பொருளாக ப்ரொடக்ஷனாக 1 ஹவரில் ஒரு 5.1 ஆம்பிளிஃபயர் அப்படின்னும் போது இன்றைக்கி லேபர் ஒரு ஆம்பிளிஃபயர் இந்த ஆம்பிளிஃபயர் அசம்பிள் பண்ணணுன்னா இந்த பெட்டை கட் பண்ணி இதை அறுத்து போட்டு பண்ணுறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பல டைமுகள் ஆயிடுது. இப்போ இந்த மாதிரி ஒரு புதுவிதமாக உருவுகள் எடுக்க போகுது. அண்ட் இதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா அண்டு லேபர்ஸ் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு கடைக்காரங்களுக்கு ஒரு டெக்னீஷியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரமான மெக்கானிக் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. இவங்களுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு புதுவிதமான வந்து பார்த்திங்கன்னா டிசைன் இந்த வருஷத்தில் நான் நிறைய பிளான்ஸ் செஞ்சு வச்சுருந்தேன். அந்த பிளான்ஸை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா இப்போ தான் ஒவ்வொன்றா கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டு வரேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லா போர்ட்ஸும் வந்து ஒரு பிரபலமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்க்கெட்லே இல்லாத அளவுக்கு கொண்டு வர போகிறேன். அண்டு டெக்னீஷியன் சுமார் தரமட்ட லெவல் எல்போர்டு மெக்கானிக்கு முதல் கொண்டு அந்த தொழிலை கற்றுக்க இந்த போர்டை பார்த்தா ஒரு போர்டுக்கு கேள்விகள் என்று வராத அளவுக்கு உருவெடுக்க போகிறேன். அதாவது இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருந்தது. ஒரு போர்டுனா அந்த போர்டோட கனெக்ஷன் வந்து ஒரு எல்போர்டு மெக்கானிக் அளவுக்கு தெரிஞ்சுக்கணுன்ற அளவுக்கு கொண்டு வர போகிறேன். ஏன்னா இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் வந்து நான் இப்போ என்கிட்ட கேட்டாலே வந்து சொல்ல மாட்டேன். ஏன்னா நானே ரொம்ப பிஸியாக இருக்கேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம போர்டில் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துடணும். நன்றி. புதுவித அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மீண்டும் புதிய ஒரு படைப்போட உங்களை வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.